ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு சாய் தமிழ் டிப்ஸ். இது மழைக்காலம். சாதாரணமாகவே நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியாகுங்க. ஸோ அதனால நிறைய பேருக்கு சளி, காய்ச்சல், இருமல்னு சொல்லிட்டு வரும். இந்த பயமுலைகளை எல்லாம் விரட்டி நம்மளோட உடலை பாதுகாக்கிறதுக்கு தான் இன்னைக்கு ஒரு அமேசிங்கான ட்ரிங்கோட வந்திருக்கேன். இந்த ட்ரிங்க் இயற்கையாகவே நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து பாக்டீரியாக்கள் கூட எல்லாம் டிஷ்யூம் பண்ணி நம்மளோட நெஞ்சு சளி, இருமல், காய்ச்சல்னு சொல்லிட்டு எந்த பிரச்சனையுமே வராமல் தடுக்குது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே ட்ரை பண்ணலாம் இதைய. ஸோ அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் போட்டுட்டு யாருக்கெல்லாம் பயன்படுமோ உங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் 3 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணீர் எடுத்துக்கோங்க. சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டம்ளரில் 3 டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. இது ஒரு 4லிருந்து 5 பேர் கூட குடிக்கலாம். அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதிலிருந்து நல்ல பபுள்ஸாக வரணும். அந்த அளவுக்கு வந்து தண்ணீர் கொதிக்கணும். ஸோ இந்த மாதிரி தண்ணி தலக் புலக்குன்னு கொதிச்சுடனே தான் நம்ம வந்து வேலையவே ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி தண்ணி கொதிக்கிறப்போ அதை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இந்த மாதிரி தோல் சீவிட்டு நல்லா இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. தென் இது கூட ஒரு பீஸ் லவங்கப்பட்டையை ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸான லவங்கப்பட்டை ஒரு பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் ஒரு 5 கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை 3த்தையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு அப்படியே 5 நிமிஷம் மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதோட நிறம் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. வெறும் 5 நிமிஷம் இந்த மாதிரி மீடியம் ஹீட்டில் கொதிச்சாலே போதும். ஸோ இந்த மாதிரி நிறம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நல்லா வந்து ஆறணும். ஸோ ஆற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிங்க் வந்து நல்லா ஆறிடுச்சு. அதை வடிகட்டிட்டு அந்த தண்ணியை மட்டும் ஒரு கிளாஸில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு 2-3 கிளாஸ் வரும். நீங்கள் வந்து சின்ன கிளாஸில் ஒவ்வொரு கிளாஸ் ஒவ்வொருத்தவங்க குடிச்சிக்கலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே குடிக்கலாம். ஸோ இது கூட வந்து கொஞ்சமாக சுவை அதிகரிக்கிறதுக்காக வந்து 1 ஸ்பூன் வந்து தேன் ஆட் பண்ணிக்கலாம். சுவைக்காக மட்டும் இல்லைங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கான மிக முக்கியமான பொருளாகவும் தேன் பயன்படுது. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ நம்ம எல்லா ட்ரிங்க்குக்குமே 1 ஸ்பூன் வந்து தேன் போதுமானு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. நீங்கள் சின்ன டம்ளரில் எடுத்துக்கிறீங்கன்னா ஒவ்வொரு டம்ளருக்குமே ஒரு 1/2 ஸ்பூன்லேருந்து உங்களுக்கு தேன் பிடிச்சதுன்னா 1 ஸ்பூன் வரைக்குமே நீங்கள் தேன் ஆட் பண்ணிவிட்டு குடிச்சிட்டு வாங்க. இந்த மழை காலத்தில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கான மிக சிறந்த மருந்து இது. ஸோ நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு பயன்பெறுங்க. தேங்க்ஸ்.